ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து லாஸ்ட் வீக்ல ஒன் டேல நாங்க ஆஃப்டர்நூன்லேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் சில இன்ட்ரெஸ்டிங்கான செடிகள் இங்கே இருக்கிற கேரளால இருக்க செடிகள் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மெக்சிகன் சன்ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பிரைட் ரெட் கலர் அதுக்கப்புறம் லைட்டாக எல்லோ கலர் மாதிரி ஒரு பூ இருக்கும். இது வந்து ரொம்ப என்னோட ஹைட்டாகவே இருக்கும். நம்ம தலைக்கு மேலே ஹைட்டாக வந்து வளரும். இது பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகா சூப்பரா இருக்கும். இதனுடைய கலர் வந்து ரொம்பவே அட்ராக்ட் பண்ற மாரி இருக்கும். நெறைய பட்டாம்பூச்சிகள் இந்த மாரிலாம் வந்து சுத்திக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வீட்டு பக்கத்திலேயே இது வந்து சிலோன் பசலை இல்லைன்னா குத்து பசலை கீரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு கீரை. இது வந்து நம்ம ஊர்ல நெறைய இடங்கள்ல இருக்கும். இது வந்து கேரளால வந்துட்டு நான் இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இத பார்த்த உடனே நான் முடிவு பண்ணிட்டேன், இன்னைக்கு இதுதான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த கீரை வந்து தெரியாது போல. அதனால நான் வந்து காமிச்சு குடுத்தேன். இதுதான் சிலோன் பசலை கீரை அப்படின்னு சொல்லிட்டு. இது சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கு தெரியாதாமா. அதனால வந்து நான் தான் சொல்லி காமிச்சேன். இந்த பூ வந்து டிஃப்ரெண்ட்டா இருக்கும். இதனுடைய கலர் பாருங்க ரொம்ப யூனிக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். ஒரு 2 செடி வந்து இங்க ரொம்ப ஈரப்பதமா இருக்கிறதால, ஒரு 2 செடி வேரோடையே வந்து வந்துருச்சு. அது வந்து சரி நம்ம தொட்டியில வந்து நட்டு வச்சிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் சேர்த்து எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த பூவு இதோடையே வந்து சூப்பரா இருந்துச்சு. ரொம்பவே டார்க்கா திக் கலர்ல இத வந்து பார்க்குறம்போதே பசலைக்கீரைங்கிற பேருக்கு தகுந்த மாரி ஒரு வழுவழுன்னு அப்படி இருக்கிற மாரி இருக்கும். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. அத வந்து பறிச்சுட்டு வந்து க்ளீன் பண்ணி, அதுதான் அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து கீரை பொரியல் மாரி வச்சேன். அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டா இருந்துச்சு. வேற எதுவும் குழம்பு கூட தேவைப்படாது. இது சமைக்கிறம்போதே இதுவே சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் பக்கமா ஆயிருச்சு. பாப்பா வந்து கடல கொட்டை வறுத்து தாங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாரி நட்ஸில வந்து நம்ம வெளிய பெரிய அமௌண்ட் குடுத்து வாங்கி சாப்பிட முடியலைனாலும், இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டா இருக்கிற ஒரு ரொம்ப ரிச்சு சோர்ஸா இருக்கும். இது வந்து இப்போ கடல கொட்டை வறுத்து வந்து குடுத்தாச்சு. அவிங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வரும்போது வந்து மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அன்னைக்கு கொஞ்சம் நேரமாவே வந்துட்டாங்க. அதனால ஒரு 4:30 போல வந்துட்டாங்க. வரும்போதே வந்து இந்த மத்தி மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அ இவ்ளோ மீனும் வந்து ரூ. 50 தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு தட்டு ரொப்ப ஒரு 20, 30 மீனுக்கு பக்கமாவே வந்து இருந்திருக்கும். அதுக்கப்புறம் 2 இறால் மீனும் வந்து கூட வந்திருந்துச்சு. அது வந்து ரொம்ப பொடிசா இருந்துச்சா, அதனால வந்து அத மட்டும் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டாச்சு. பக்கத்து வீட்டு பூனைக்காக. அதுக்கப்புறம் இந்த மீன்லாம் கிளீன் பண்ணி, அ மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டு வச்சாச்சு. நைட்டுக்கு சமைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அதெல்லாம் கிளீன் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் வந்து கொஞ்சம் ரிலாக்சேஷன் டைம் தான். இது வந்து வீட்ட சுத்தி என்னென்ன செடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இடம் வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து வீட்டு ஓனரோட ஆடு. இது வந்து ஜமுனா பாரி ஆடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து நெறைய பால் தரும். அதுக்கப்புறம் ரொம்ப கறிக்காகவும் அதிகமா வளர்த்துறாங்க இந்த சைட்லலாம். அடுத்து வந்து இந்த சேனக்கிழங்கு. இது சேனக்கிழங்குன்னு சொல்லுவோம். இல்லைன்னா கருணக்கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர் சைடு சொல்லுவோம். உங்க ஊர் சைடு என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து இது சீனி மிளகா. இது வந்து நாங்க எங்க ஊர்ல வந்து மேல்நோக்கி மிளகா அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து ஒவ்வொரு இலைக்கும் 2, 2 காய் அந்த மாரி வந்து வச்சிருக்கோம். இது வந்து ரொம்ப காரமா இருக்கும். இது வந்து பேர்ட் ஐ சில்லி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து கேரளால நெறைய மேக்ஸிமம் எல்லாரோட வீட்லயும் வந்து இந்த மிளகா செடிய வந்து பார்க்க முடியும். ரொம்பவே டேஸ்ட்டா இருக்கும். இந்த சம்மந்திலாம் செய்றம்போது இத போட்டு செய்வாங்க. ரொம்பவே டேஸ்ட்டா இருக்கும். பக்கத்து வீட்டு சேச்சி வந்து இடையில தருவாங்க. இது வந்து அண்ணாச்சி செடி. இது வந்து காய்லாம் பறிச்சுட்டாங்க. இது வந்து வீட்டு பக்கத்திலேயே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மிளகு, குறுமிளகுன்னு சொல்லுவோம்ல, பிளாக் பெப்பர் அதனுடைய மரம் மரத்த சுத்தியும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து ரப்பர் மரம். ரப்பர் மரத்தில சுத்தியும் மேல வரைக்குமே வந்து அந்த கொடி வந்து படர்ந்து இருக்கும். அது வந்து இப்ப வந்து சீசன் டைம் தான். காய் வந்து இப்ப விட்டுருக்கு. இன்னும் முத்துறதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 4, 5 மந்த்ஸ் பக்கமா ஆயிரும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் மிளகாயும் வந்து பறிச்சாச்சு. எவ்ளோ அ கொத்து கொத்தா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இது வந்து கடையில நம்ம வாங்குனோம்னா, கிலோ வந்து ரொம்ப ரேட் அதிகம். 100 கிராம் 1/4 கிலோ இந்த மாரி வந்து வாங்குவாங்க. அந்த மிளகா செடிக்கு பக்கத்திலேயே வந்து இது வந்து பீஜியன் பெர்ரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிளட் பெர்ரி அப்படின்னும் சொல்லுவாங்க. இது வந்து வைல்டு டொமேட்டோ
டொமேட்டோ. வைல்டு டொமேட்டோனா இது வந்து காட்டுல இருக்கிற நேச்சரான டொமேட்டோன்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இது வந்து சாப்பிடக்கூடாது. ஆனா கலர் வந்து எவ்ளோ அட்ராக்டிவா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இது வந்து இலைகளும், காயும் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்ப பார்த்துட்டு இருக்கிற செடி வந்து கானாவாழை செடி. இது வந்து ரொம்பவே மருத்துவ குணமுள்ள செடி. இது வந்து சாப்பிடலாம். இதுவும் இந்த கீரையும் வந்து சாப்பிடலாம். இதில வந்து நெறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்கு. இது வந்து கீரைலாம் நம்ம செய்றம்போது, கடையிறம்போது வந்து கலவக்கீரையா போட்டு சமைக்கலான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்க இதுக்கு முன்ன சாப்பிட்டுருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆடு வந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. இன்னும் 3 டேஸ்ல வந்து குட்டி போட்டுரும் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு இருந்தாங்க ஓனர். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஆடு வந்து சுத்தி சுத்தி எங்கள பார்த்தோனே கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கொட்டாய் தான் அந்த ஆட்டோட வீடு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நெனைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நம்ம வீடியோஸ் இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, மறக்காம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். அதுவரைக்கும் பாய்.